ओम शांति। ओम शांति। भक्ति मार्ग में वरदान पात्र को मिलता है, सुपात्र को मिलता है, लेकिन यहाँ पर बाबा हम सभी बच्चों को वरदान देते हैं। तो जब सभी बच्चों को वरदान देते हैं तो ऐसे वरदान तो बाबा सभी को सब देते हैं। विषय वरदान आना बाबा हमें कुंद व्यक्तिगत वरदान समझना चाहिए क्योंकि एल हम कुछ बाबा के मान आत्मा के वरदान रूप में आए हैं। बाबा कहते फिर उस वरदान पर मनन करें, उसको धारण करें, नमक जैसे वरदानते वो वेतको मेरा वरदान नम बन जाए। मनन चिंतन तो नाम बाबा से जब देखते वेंटम हैं कि बच्चे कितना अदन मूलमाग ऊंचा अंद वरदानम अपने नम्मदागिरुकिरदु जीवन में धारण कर वरदानी बन रहे हैं, नमंद ऐसे कड़ित बच्चों पर वरदानंगले बाबा की दृष्टि रहती है। नम धारणेल कोंडु वंदे बाबा सभी नमंद को देखते भी वरदानियाग हैं, लेकिन आगे बिडिकिरुम बाबा कहता था कोई बच्चे ध्यान खिंचवाते हैं। ध्यान खिंचवाते हैं मतलब कि कुछ उनमें विशेषता होती है तो बाबा का ध्यान उनकी तरफ जाता है। बाबा विन गवनम वंदे इतने हम सेल सौभाग्यवान कोलंदेगल मूलम हैं कि बाबा बाबा हमारे उन्होंने ध्यान में गवनम आते रहते हैं। तो ईर्कपड़ मेरे को बहुत याद आता है कि अवंगे आपके बच्चे विशेषता वही पाते बाबा मेरे वंदे पास आए, अवर्गले बाबा की नोकी 15-16 पार्किरार साल की आयु में गई, तो उस समय तक हमारा काफी परिवार का संबंध यज्ञ से हो चुका था। तो बाबा जैसे दृष्टि देते देते कहीं थोड़ी दृष्टि ठहर जाती थी बाबा की, और जैसे बाबा ज्यादा तो नहीं 2-3 मिनट जैसे थोड़ी एक्स्ट्रा दृष्टि मिलती थी, तो ऐसा लगता था कि बाबा का ध्यान मेरी तरफ गया है। तो ஆரம்பத்துல हमें திதி जैसे வந்து ஒரு பாபாவுடைய ஊர்ஜி ஊஞ்சை होती ஞானத்துல है, வரும் பொழுது 14-15 வயதுல வரும் பொழுது அனாசக்த का मतलब ना அப்ப ஒன்னும் अपने लक्ष्य से லௌகிகத்துல ஜீவன இருக்க में எல்லா அனாசக்த ரூம் है, கூட பாபாவுடைய ஞானத்துல हमने வந்திருந்தாங்க. बच्चों का, हम हमारे அப்பொழுது बच्चों பாபா के வந்து बच्चों के लिए दृष्टि हमने கொடுக்கும் बहुत பொழுது सोचा சில நேரம் कि ये बच्चे तो जैसे ही मैं कहती हूँ சிலருக்கு दृष्टि கொடுக்கும் ये பொழுது सब அப்படியே बच्चे நின்று ध्यान விடுவார்கள். कर लेते हैं, சில குழந்தைகளுக்கு அதிக நேரம் अपने दृष்டின்றது ஜீவன में கிடைக்கும் ध्यान பொழுது में அப்பொழுது எனக்கு இந்த स्वार्थी बच्चे எண்ணம்ன்றது बन जाते हैं। தோன்றும் பாபா என் மீது तो आगे वो இன்னும் வரதான அதிகம் பாபா கவனத்தை அளிக்கிறார் कहते हैं कि அப்படின்றது தோன்றும். स्नेह और शक्ति के बैलेंस இன்னைக்கு முரளியில பாபா வந்து द्वारा सेवा करने वाले ஸ்நேகம் அன்பு மற்றும் सफलता मूरत भाव, சக்தியின் பேலன்ஸ் இருக்க வேண்டும். सेवा बाबा की है तो सफलता तो होनी है, पर சேவை सेवा இந்த करने वाले की சேவைன்றது सफलता हो, பாபாவுனுடையது அப்பொழுது அது வெற்றியாக தான் இருக்க सेवा में முடியும். सफलता। सेवा तो देखो बாபா की है ना, அந்த சேவைன்றது நம்ம बाबा जो பாபாவுனுடைய सेवा சேவையாக हमें இருக்கும் बच्चों को பொழுது देंगे, अगर அது मैं நிச்சயமாக देंगे तो வெற்றி बच्चे भी அடையும். बाबा देंगे, तो அதில் मैं ஈடுபட்டிருக்கும் बच्चों பொழுது के लिए तो நமக்கும் सफलता அதில் வெற்றின்றது இருக்கு सेवा இல்லையா? तो है ही है, लेकिन சேவையில मेरी வெற்றி सेवा இருக்கு. करते हुए मेरी ஆனா सफलता சேவையை नहीं செய்யும் है, பொழுது நம்மளுடைய बाबा வெற்றியும் मेरा அதில் பேலன்ஸ் बता रहे हैं இருக்கு. क्योंकि பாபா मेरी இந்த सेवा பேலன்ஸை है பற்றி इसलिए अब கூறுகிறார்கள். நம்மளுடைய வெற்றியும் அதில் सेवा में உள்ளடங்கி मेरा இருக்கு இல்லையா? सफलता वो तो गारंटीड है, किसकी सेवा है, बाबा की ना, इसलिए बच्चे हैं। சேவையில வந்து जैसे मेरा வெற்றின்றது सेवा है ना நிச்சயிக்கப்பட்டிருக்கு. मेरा, இது என்ன கடவுளுடைய சேவை இல்லையா? करते करते मेरी सफलता हो, ஆனால் அந்த उसके लिए जो சேவையில बैलेंस ஈடுபட்டு है இருக்கும் பொழுது स्नेह का, எந்த பேலன்ஸ் வேண்டும் என்றால் ஸ்நேகம் மற்றும் जैसे இந்த एक சக்தி அன்பு என்ற है பேலன்ஸ் என்றது தேவைப்படுகிறது. बाप का स्नेह, और दूसरी आंख में बाप के द्वारा मिला हुआ जो कर्तव्य है अर्थात सेवा है, वो सदा स्मृति में रहता है। ஒரு बाबा ने கண்ணில் मुझे किस कार्य के निमित्त बनाया है ஒரு கண்ணில் उसके लिए பாபாவிடம் ஸ்நேகம்ன்றது இருக்கின்றது. இன்னொரு கண்ணில் பாபா வந்து स्नेह है, எந்த बैलेंस है, சேவைக்காக நம்ம அந்த பொறுப்பை கொடுத்திருக்கின்றார் என்றது अभी शक्ति रूपी बनो, நம்ம உணர வேண்டும். स्नेह के साथ साथ शब्दों में इतना जौहर हो जो किसी के भी हृदय विदीर्ण हो जाए, को टच हो जाए।
நம்ம சிநேகத்துடன் நம்ம மற்றவர்களிடையும் பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் அவர்களுடைய இதயத்தை உருக வைக்கும் விதத்தில் இருக்க வேண்டும். ஒரு குழந்தையிடம் அந்த குழந்தையின் தாய் வந்து மிக கண்டிப்புடன் கூறினாலும் அதுல அன்பு கலந்திருக்கிறதுனால அது வந்து அந்த குழந்தைக்கு ரொம்ப கடினமாக தெரியாது. மற்றவர்களே பேசும் பொழுது இல்லை ஏதாவது சேவை கொடுக்கும் பொழுது அதுல ஸ்னேகம்ன்றது வார்த்தையில் இருக்க வேண்டும். இந்த சேவைன்றது பாபாவுடைய சேவை. ஆகையால் நாம் அந்த சேவையை செய்யும் பொழுது நம்மளுடைய வார்த்தை கூட மிகவும் ஸ்நேகத்துடன் கலந்திருக்க வேண்டும். சர்வசக்திவான் பாபா நம்மளுடைய துணையாக இருக்கும் பொழுது இந்த ஒரு பிரச்சனையும் நம்மளிடையே இருக்க முடியாது. ऐसे भी अगर हम हमारी किसी के प्रति प्रेम और भावना होती है उस प्रेम भावना में ही उसको हम कुछ कहते हैं क्योंकि मन में ये प्यार होता है कि ये भी संपूर्ण बने, ये भी हमारे साथी बने, सहयोगी बने, जीवन में सबको सफलता मिले। परंतु उसमें बहुत बहुत स्नेह की जरूरत है। நம் பகவானுடைய குழந்தைகளிடம் கூட நம்ம மற்ற ஆத்மாக்களை பார்க்கும் பொழுது அவர்களிடையே ஏதாவது டைரக்ஷன்ஸ் கொடுக்கும் பொழுது மிகவும் ஸ்நேகத்துடன் கொடுக்கும் பொழுது அந்த ஆத்மாவும் சம்பன்னமாவதற்கு அது உதவியாக இருக்கும். பாவனா ஆக்யாக்காரி கி தி பரந்து ஜப் பாபா ஆக்யா கர்தே தே பச்சி யே கரோ तो शक्ति इतनी न होने कारण कर नहीं पाते थे पूरा। तो शक्ति की कमी होने कारण नहीं कर पाते थे। तो अपनी जीवन में जितनी सफलता उस समय होनी चाहिए वो नहीं होती थी, पर बाबा कभी भी उसका दुख नहीं लेते थे या चिंता नहीं करते थे। பாபா வந்து குழந்தைகளுடைய சேவைன்றதை கொடுக்கிறார். குழந்தைகள் வந்து சில நேரங்கள்ல சக்தி இல்லாத காரணத்தினால அந்த சேவையை பாபாவுடைய எதிர்பார்ப்புக்கு இந்த முழுமையாக செய்ய முடியாமல் போனதுண்டு. ஆனால் பாபா ஒரு பொழுதும் அந்த குழந்தையிடம் எப்பொழுது வருத்தம்ன்றது தெரிவித்ததில்லை. தீதி சொல்றாங்க, தீதி வந்து எப்பொழுதும் ஒரே இடத்துல இருப்பதற்கு பிடிக்கும், வேற எங்கும் வெளியே செல்வதற்கு தீதிக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லாத காரணத்தினால. ஆனா பாபா வந்து அவர்களுக்கு சேவைன்றது எல்லா இடத்துலயும் போய் பாபாவுடைய ஞானத்தை சொல்வதற்கு அந்த ஸ்பீச் கொடுப்பதற்கு வாய்ப்பு அளித்தார்கள். और सबको स्नेह है और खुद भी भावना होती है। तो हमारे लिए भी कई बार जीवन में स्नेह है पर शक्ति की कमी है। நமக்கு வந்து நிறைய நேரத்துல நமக்கு ஸ்னேகம்ன்றது பாபாவினுடைய இருக்கிறது ஆனா நமக்கு அது கேட்டான சக்தின்றது இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு அந்த முழுமையாக கொடுக்க முடியவில்லை. அதனாலதான் பாபா வந்து ஸ்னேகம் மற்றும் சக்தியினுடைய பேலன்ஸ்ன்றது அவசியம்.
कि बाबा ने जो कुछ मुझे डायरेक्शन दी, बाबा की जो मेरे प्रति भावना थी, दादियों की जो मेरे प्रति भावना थी, वो पूरी की हमने। अभी ख्याल नहीं चलता है, आज सूक्ष्म रूप से तो बाबा बहुत सेवा कराना चाहते हैं। बाबा उन्हें नमूलेमाग यंदा सेविकना இந்த டைரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ அதை வந்து முழுமையாக நாம் செய்வதற்கு அந்த சக்தின்றதை நாம் கொண்டு வருகிறோம். இப்பொழுது நம்மளால சூக்ஷ்மமாக பாபா எவ்வளவு தூரம் இந்த செய்தின்றதை செய்திருக்கிறார் அப்படின்றது புரிந்து கொள்ள முடிகிறது. தாதிகள் கூட இந்த உயர்ந்த சங்கல்பங்களை சேவைக்காக எல்லாரிடமும் நல்லெண்ணங்களை தாதி கூட அந்த ஒத்துழைப்பு மற்றும் அந்த ஹெல்ப் பண்றது கொடுத்துட்டு இருந்தாங்க. பாபா கி பி பிரசன்னதா ரஹே, பாபா பி நாம வந்து இந்த சேவையில் ஈடுபடும் பொழுது நாமளும் அந்த சேவையில வெற்றி பெறுகிறோம். பாபாவனுடைய சேவையும் வெற்றி பெறுகிறது. அதே சமயத்துல பாபா கூட இதனால சந்தோஷமாக அடைகிறார்கள். அதனுடைய பாக்கியத்தை நாமும் அடைகிறோம். ஆகையால் நாம் இந்த விஷயங்களை நாம் பேலன்ஸை நாம் செக் பண்ணி பார்க்கணும். இதை நாம் தாரணையில் கொண்டு வருவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஸ்னேகம் மற்றும் சக்தியினுடைய பேலன்ஸை செக் பண்ணி பார்க்க வேண்டும். ஹமாரே ஸ்னேஹ ரூப் மே சக்தி பி ஹை, கியோங்கி ஆசக்தி நஹீ ஹை. ஆசக்தி நஹீ ஹோதி ஹை தோ கபி நிராஷா நஹீ ஹோதி ஹை, கபி துக் நஹீ ஹோதா. நமக்கு வந்து இந்த பேலன்ஸ்ன்றது இல்லாம போறதுனால சில இடங்கள்ல ஸ்னேகம் ஸ்னேகத்துடன் சக்தி கலந்து விடுகிறது. இல்லை என்றால் சக்தியுடன் ஸ்னேகம் அதிகமாக ஆகும் பொழுது அந்த இடத்துல நமக்கு பேலன்ஸ்ன்றது இல்லாமல் போடுறதுனால ஸ்னேகம் மற்றும் சக்தியினுடைய பேலன்ஸை நாம்